உலகத்தில் இருக்கும் அத்துணை தமிழர்களுக்கும் அன்பு வணக்கம். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நண்பர்களுக்கும், சாதி கடந்து, மதம் கடந்து, மொழி கடந்து இந்த உலகம் முழுக்க இருக்கும் அத்துணை தமிழர்களுக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழர்களின் மிகப்பெரிய ஒரு விழா பொங்கல் விழா. அந்த பொங்கல் விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற கவிதை போட்டியில் எனக்கு கொடுக்கப்படுகின்ற தலைப்பு தன்னிகரற்ற தமிழர் திருநாள் பொங்கல் விழா என்ற தலைப்பில் உங்களோடு சில கவிதைகளை பகிர்ந்து கொள்வதில் மிக்க ஆனந்த மகிழ்ச்சியும் அடைகின்றேன். இதோ கவிதைக்குள் செல்வோம். சித்திரையில் வயலை உழுது, ஆடியிலே விதையை விதைத்து, ஐப்பசியிலே களையெடுத்து, நாம் தையிலே அறுவடை செய்கின்றோம். அப்படி வருடம் முழுக்க உழைக்கும் சனங்கள் வரவேற்கும் திருநாள். அள்ளி அள்ளி தந்த இந்த பூமிக்கு நன்றி சொல்லும் திருநாள். வீட்டிலே வெள்ளையடித்து, வாசலிலே கோலமிட்டு, வீதியிலே தோரணம் கட்டி, வீதி முழுக்க அலங்கரித்து, பிறந்த பெண்ணின் வீட்டிற்கு சென்று வரிசை வைக்கும் வைபவ விழா. வானில் உள்ள கதிரவனும் வானில் இருக்கின்ற நட்சத்திரங்களுக்கும் உழவு செய்யும் உதவும் மாடுகளுக்கும் தன்னிகரற்ற திருநாளாம் எங்கள் தமிழர் திருநாள். சில் சில் என சலங்கை கட்டி துள்ளி ஓடுகின்ற காளைகளை, விறுவிறுவென எட்டி எட்டி நடை போடும் உழவர்களே, சரம் சரமாய் கதிர் அறுக்கும் விவசாய தோழர்களே, தை தை என தாளம் போட்டு ஆடி வரும் தை மகளே, பனி பனியாய் பசுமை காட்டி விளைந்திருந்த கழனிகளே, சீரிப்பாயும் மாடு கட்டி போரடிக்கும் நெற்களங்களே, தலை சாய்ந்து பெருமிதமாய் பயணிக்கும் நெல் மணிகளே, பல பழப்பாய் பளிச்சு காட்டும் பச்சரிசி குவியல்களே, தளல் தளவென பொங்கி ஒளிரும் உயர்ந்து நிற்கும் பகலவனே, பல பலவென பொங்கி சிரிக்கும் புத்தம்புது பானைகளே, மினு மினுவென அலங்கரித்து வண்டி பூட்டிய மாடுகளே, கலகலவென சிரித்து பேசி கரும்பு கடிக்கும் குழந்தைகளே, வாழ்க வென்று வாழ்த்து சொல்லும் ஆசி வழங்கும் பெரியோர்களே, ஒன்றாய் கூடி சிரித்து பேசி மகிழ்ந்து கூடும் நாள் தமிழர் திருநாள் பொங்கல் விழா. வாய்ப்பு தந்தமைக்கும், வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு முறை உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் பொங்கல் திருவிழாவிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.